ஸோ இப்போ இப்படி வந்து நம்ம கேம்ஸ் எல்லாம் காசு கேட்குதுல அதெல்லாம் இப்படி ஃப்ரீயாக போடணும்னு சொல்லித்தரேன் பாருங்க. இந்த ஆப் இருக்கு பாருங்க, இந்த ஆப் இருக்கு பாருங்க. இந்த ஆப்பை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க இந்த ஆப்பை. இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி தட்டிடுங்க. தட்டினோடனே சும்மா போடுங்க மைன் கிராஃப்ட்னு போடுங்க. போயிடுச்சு பாருங்க, அவ்வளோதான் இன்ஸ்டால். நான் ஏற்கனவே போட்டுட்டேன், அதனால போட மாட்டேன். சரி, இப்போ நான் பெண்டி போட்டு போகிறேன். பெண்டி போட்டு காமிக்கிறேன் பாருங்க. ஆனால் பெண்டி இப்போ என்கிட்ட இல்லை, நான் போட்டு காமிக்கிறேன் பாருங்க. பெண்டி கேம் பாருங்க. பெண்டி அண்ட் கேம் மிஷன் பாருங்கள். காசு கேட்காம இன்ஸ்டால்னு போட்டு பாருங்கள். தட்டிடுங்க இன்ஸ்டாவில். டவுன்லோடிங் பண்ணுங்க பாருங்கள். இதாங்க அவ்வளோதான் பாருங்கள். லோடிங் பண்ணிக்கிட்டே இருக்குது. இது வந்து லோடிங் பண்ண கொஞ்சம் லேட் ஆகும். இப்போ வீட்டில் ஒய்ஃபை இருந்தால் கொஞ்சம் டக்குனு வந்துடும், அதனால் ஒய்ஃபை போய்க்கலாம் நீங்கள், சரிங்களா? நான் இது டவுன்லோட் பண்ணோடனே கண்டினியூ பண்ணுவா, சரிங்க. சாரிங்க, என் ஃபோனில் இது டவுன்லோட் பண்ண ரொம்ப லேட் ஆகும், அதனால. சரி, நீங்கள் இந்த கேமை செம்மையாக இருங்க, நல்லா இருக்கும். வேலை பாருங்களேன், செம்மையாக இருக்கும். இதை பாருங்க, மைண்ட் கிராஃப்டில் கூட இது இருக்கு பாருங்க. நல்லா பார்த்துக்கோங்க இப்படி இருக்குன்னு. மைண்ட் கிராஃப்டில் இதுதான் மைண்ட் கிராஃப்டில் எப்படி இருக்கும். இதை நான் இன்ஸ்டால் பண்ண போகிறேன், ஏன்னா இன்றைக்கி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுதான் காசு, ஆனால் இது ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணலாம். ஓகே, மறக்காமல் லைக் ஷேர் பண்ணிக்கோங்க, சரிங்களா? பாய். இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு பாருங்க, இப்படியே லோடிங் பண்ணிக்கிட்டே இருக்கும். லோடிங் பண்ணோடனே அவ்வளோதான். ஓகே, பாய் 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 பாய். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணணும், சரிங்களா? அப்போ தான் என்னோடய நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, பாய்.